யார் இந்த பாலாஜி? 2009 ஈழப்போர் நடக்கும்போது அங்க நடந்த விஷயங்கள் எதுவுமே இங்க வெளியில தெரியாம பாத்துக்கிட்டாங்க. அப்ப சேனல் 4ல வந்து லண்டன்ல இருந்து ஒளிபரப்பின இது வந்து வெளியில வரல. அது சிடியா போட்டு நாம வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப நான் திருப்பூர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு வாகனத்துல வந்து உள்ள உட்காந்து அந்த கேசட் ஓடிட்டு இருக்கோம் வந்து சீமான் பேச்சு ஓடுது. வெளியில நாங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்க வெளியில நின்று அதை வேடிக்கை பார்க்க போகும்போது என்னை போலீஸ் விரட்டுறாங்க. இப்போ ஒருத்தர் பேசும்போது இப்போ இந்த பேச்சை கேட்கக்கூடாது வெளியில போனது போலீஸ் சொல்றாங்கன்னா இப்போ பேசுற ஆள் யாரு? துப்பாக்கிக்கு பயப்படாத ஆளு, அணுகுண்டுக்கு பயப்படாத ஆளு, ஒருத்தர் பேச்சுக்கு பயப்படுறான் அப்படின்னா அந்த பேசுற ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல திரும்ப நான் சுத்தி வர்றேன். சுத்தி வந்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அதே வண்டி முன்னாடி போய் நின்று உள்ள கண்ணாடி திறந்து பார்த்தா உள்ள சீமான் பேசிட்டு இருக்கிறாரு. டிவியில ஓடிட்டு இருந்த இதுல அவர் பேச்சுல அந்த வீரியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாம் தமிழ் கட்சியில் சேர்ந்ததுக்கு வீட்டில் உங்களுக்கு எந்த சப்போர்ட் இருக்கு? செருப்புல அடிக்கல, அது மட்டும்தான். புரியுதுங்களா? என்னை மட்டும் இல்ல, எல்லாருக்கும் அதே நிலைமை தான். கட்டமைப்பு எப்படி? நீங்க திமுக கட்சியில் போய் சேர்ந்தீங்கன்னா காசு கிடைக்கும், அதிமுக போனா காசு கிடைக்கும். நாம் தமிழர்ல காசு நம்ம சொந்த காசு செலவு பண்ணி தான் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை. அப்படிங்கும்போது இப்போ நாம் தமிழர் கட்சி தேர்தல் 2014 தான் தேர்தல் செஞ்சுருக்கு. நம்ம இன்னும் ஒரு எம்எல்ஏ எம்பி ஜெயிக்கணும்னா கூட ஒவ்வொரு தேர்தலும் நமக்கு வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. நம்ம ஆனால் அப்போ நமக்குள்ள ஒரு மனசு இருக்கும், நம்ம இன்னொரு எம்எல்ஏ ஜெயிக்கல, எம்பி ஜெயிக்கல, ஒன்றிய கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அந்த மாதிரிலாம் உங்களுக்குள்ள ஒரு மனசு இருக்குங்க, நம்ம இன்னும் ஜெயிக்கலையே அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் நீங்கள் தொடர்ந்து களத்தில் பயணிக்கிறதுக்கு எது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும்? 20 வருஷத்துக்கு நீங்க கட்சியில யாரும் எம்எல்ஏ ஆகட்டும் எனக்கு கால விட மாட்டாங்க. புரியுங்களா? சீமான் முதலமைச்சர் ஆகட்டியும் இன்னைக்கு சீமான் பேரை சொன்னா பயப்படுறாங்களா இல்லைங்களா? திமுக இப்ப நடுங்கிறாங்களா? மற்ற எந்த அரசியல் தலைவருக்கு இல்லாத ஒரு பயம் மரியாதை சீமான் மேல வருது இல்ல. ஆனா நீங்க சொன்ன மாதிரி எம்எல்ஏ கிடையாது, கவுன்சிலர் கிடையாது, எந்த ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது நம்ம கட்சியில. அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படி இருந்தா அந்த தனித்துவத்தோடு இருக்கிறதுனால அவர் கருத்துக்கு மரியாதை இருக்கு. தலைவர் ஈழத்துல வந்து அவர் துப்பாக்கியிலிருந்து வர தோட்டாக்கு என்ன வலிமையோ அதே வலிமை ஒரு வாயிலிருந்து வர சொல்லுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த சொல்லுக்குள்ள மரியாதை கொடுத்தா இன்னைக்கு மற்ற கட்சி பயப்படுது. அந்த சீமான் அவளுக்கு நீங்க தான் சொல்ல விடுவீங்க? எந்த ஒரு சலனமும் இல்லாம அந்த வெறி அந்த கோபத்தோட இன்னும் அந்த 57-50 வயசு ஆகுது. அந்த 20 வயசு பையனுக்கு என்ன உற்சாகத்தில் கட்சிக்குள்ள வந்து வேலை செய்யணும் அதே உணர்ச்சியில உணர்வுல அவர் இருக்காரு. அதை கடைசி வரைக்கும் இருக்கணும். வயசு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நமக்கான காலம் வரும்போது கண்டிப்பா ஆட்சி அமையும். தமிழ் தேசிய அரசியல் வெல்லும். தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மூட நேர்காணல் கிடைந்திருப்பது பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் பாலகுரு அவர்கள். நான் வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நிறைய பேர் வெளியே போகிறாங்க. நீங்கள் ஆனால் கட்சியில் நீண்ட நாட்களாக இருக்கிறீங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்புறம் உங்களோட அந்த கட்சி அனுபவங்கள் வந்து வருங்கால எதிர்காலத்தை நாம் தமிழ் கட்சி அடைகிறாங்களா அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணம் வைக்கணும். அதுக்கு தான் அந்த நேர்காணல். உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த பாலகுரு? பாலகுரு ஒரு தமிழ் தேசிய குடிமகன். 2009 ஈழப்போருக்கு முன்னாடியே இருந்து நம்ம கட்சிக்குள்ள வரதுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வரதுக்கு முன்னாடியே வந்து என்ன தனிப்பட்ட முறையில் எனக்கு சின்ன வயசுல இருந்தே சமூகம், வரலாறு, இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலவரம், இதுல இன்னைக்கு இருக்க தமிழ் தேசிய அரசியல் திராவிட அரசியல என்னைக்கு என்ன விரும்பினது கிடையாது. சின்ன வயசுல இருந்தே தந்தை பெரியார் இன்னைக்கு இவ்வளவு பேசுறவங்க எனக்கு ஆரம்பத்துல தந்தை பெரியார் பிடிக்காது. நான் சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது. வள்ளுவரை படிச்ச அளவுக்கு நான் பெரியாரை படிக்கல. அப்படிங்கும்போது வந்து சீமான் ஒருத்தர் வர்றதுக்கு முன்னாடி, தமிழ் தேசிய கருத்து வர்றதுக்கு முன்னாடி நான் அந்த கொள்கையில சின்ன வயசு இருந்ததுனால ஈஸியா போய் ஒட்டிக்க முடிஞ்சது. மற்றபடி நான் திராவிட வெறுப்புல போய் தமிழ் தேசிய சேரல. என் சின்ன வயசு என்ன திராவிடத்துக்கு நான் வாக்கு செலுத்தினதே கிடையாது. ரெண்டாவது ஆரம்பத்தில் எந்த கட்சியில நான் பயணிச்சதும் கிடையாது. பொது மனுஷனா இருந்திருக்கேன். எல்லா கட்சியும் சாடி இருக்கேன். திமுக, அதிமுக, அதாவது திராவிடங்கிற பேர் இருக்க எல்லாருமே வந்து தமிழினத்துக்கு எதிராக தான் இருப்பாங்கிறதுல நான் சின்ன வயசுல இந்த புரிதல் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா கருணாநிதியோட ஊழல், கொள்ளை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்வி படிச்சிருக்கோம், பேப்பர்ல படிக்கிறோம், டிவி நியூஸ்ல பாக்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த திராவிட கருத்து வேண்டாம், நமக்கு புதுசா ஒரு ஆற்றல் வரட்டும் பார்த்து தேமுதிக விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது அவரும் திராவிட கட்சி தான் வந்தது. ஆனாலும் 2 கட்சிக்கு மாற்று அப்படின்னு வரும்போது சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அப்பவே எனக்கு ஒரு திராவிடங்கிற தேசிய முற்போக்கு திராவிட கழகம், திராவிட பேர் இருக்கும் போதே இது எங்க சுத்தலாம் கடைசியில போய் அந்த குட்டையில சேர போகுதுன்னு முடிவு பண்ணி நான் எந்த பொறுப்புலையும் சேரலப்போ. அப்போ இந்த ஊர்ல கூட நான் கட்டாயப்படுத்துறாங்க, அந்த பொறுப்பு எடுத்துங்க, கொடியேற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வேணான்ட்டேன். அப்போ நம்ம சிந்தனைக்கு ஒத்து போற மாதிரி இருக்கிறதுனால சீமானோட பயணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்புறம் 2009 ஈழப்போர் நடக்கும்போது அங்க நடந்த விஷயங்கள் எதுவுமே இங்க வெளியில தெரியாம பாத்துக்கிட்டாங்க. அப்ப சேனல் 4ல வந்து லண்டன்ல இருந்து ஒளிபரப்பின இது வந்து வெளியில வரல. அது சிடியா போட்டு நாம வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப நான் திருப்பூர்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு வாகனத்துல வந்து உள்ள உட்காந்து அந்த கேசட் ஓடிட்டு இருக்கு.
அப்போ வந்து சீமான் பேச்சு ஓடுது. வெளியில நாங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்க வெளியில நின்று அதை வேடிக்கை பார்க்க போகும்போது என்னை போலீஸ் விரட்டுறாங்க. இங்க நிக்க கூடாது போ அப்படின்னாங்க. இப்ப ஒருத்தர் பேசும்போது இப்ப இந்த பேச்சை கேட்க கூடாது வெளியில போகணும் போலீஸ் சொல்றாங்கன்னா இப்ப பேசுற ஆளு யாரு? துப்பாக்கிக்கு பயப்படாத ஆளு, அணுகுண்டுக்கு பயப்படாத ஆளு ஒருத்தர் பேச்சுக்கு பயப்படுறான் அப்படின்னா அந்த பேசுற ஆளு யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல திரும்ப நான் சுத்தி வர்றேன். சுத்தி வந்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அதே வண்டி முன்னாடி போய் நின்று உள்ள கண்ணாடி திறந்து பார்த்தா உள்ள சீமான் பேசிட்டு இருக்கிறாரு, டிவியில ஓடிட்டு இருக்கு இந்த இதுல. அப்ப அங்க உள்ளவங்களை கேட்டேன், நீங்க நின்று பாக்காதீங்க, நின்று பாத்தீங்கன்னா உங்களையே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, எங்களையே வந்து பணைய கைதியா வச்சிருக்காங்க உள்ள வண்டிக்குள்ள, அப்படி இருந்து நாங்க போட்டு கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அவர் பேச்சுல அந்த வீரியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தமிழ் தேசிய கருத்து நிறைய பேர் இந்த ஜோல்னா மட்டும் பேசவும் இருக்காங்க. அதை தாண்டி இவர் பேசுனது வந்து தமிழ் தேசிய கருத்து மட்டும் இல்லாம இயற்கை சார்ந்து உள்ள வந்தார். அப்ப இன்னைக்கு இருக்க அரசியல் எது தேவை நமக்கு, இதை உள்ள வரும்போது எனக்கு ஆர்வம் ஒட்டிக்கிச்சு. அப்படி உள்ள பயணிச்ச ஆரம்பிச்சு 2018 தான் வந்து, ஆனா கவனிச்சேன் 2009 இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கட்சியை கவனிச்சேன். கவனிக்கும் போது 2018 இந்த இருக்கிற அரசியல் எல்லாமே சரியில்லை, நம்ம ஏதோ ஒன்று அதாவது இந்த நாட்டுக்கு ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி தமிழ் நிலத்துக்கு ஒன்று பண்ணணும். தமிழினம் வந்து இந்த அளவு ஒரு மது போதை, இந்த மாதிரி தீய சக்தி, இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பிறந்த பிறப்புக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் சரி திரும்ப அந்த கட்சியில வந்து நம்ம நினைஞ்சு வேலை செய்வோம். எந்த அரசியல் கட்சியிலுமே இல்லாம பொதுவா கருணாநிதி திட்டுவேன், ஜெயலலிதா திட்டுவேன், எல்லாம் திட்டுவேன். ஆனா ஒரு தனிநபரை ஆதரிச்சு நான் பேச ஆரம்பிச்சேன்னா தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனையும் அண்ணன் சீமானை மட்டும் தான் ஆதரிச்சு பேச ஆரம்பிச்சது. அப்படிதான் கட்சிக்குள்ள வந்தது. வந்து தொகுதி செயலாளராக என்னை நியமிச்சு தொகுதி தலைவராக போட்டாங்க. அப்புறம் தொகுதி செயலாளர், அப்புறம் முன்னாள் மாவட்ட செயலாளர் அருள் வந்து ஒரு திடீர்னு ஒரு இதில் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த இடம் வெற்றிடமா இருந்தது, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கையறு நிலையில கட்சி வந்து விடுபட்டு யார் என்ன பண்றது தெரியல தடுமாறும் போது, அப்போ அந்த இடத்துல அடுத்து என்னை நம்பி வந்து இந்த பொறுப்பை ஒப்படைச்சு நீ பாருங்கன்னாங்க. முடிஞ்ச வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கோம். நமக்கு பொருளாதார வலிமை இல்லாட்டியுமே கட்சிக்காக வேலை செய்யணுங்கிற சிந்தனை இரவு பகலாக அந்த சிந்தனை ஓடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் பெரம்பலூர்ல வந்து ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. கட்சி வந்து எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துருக்கு, எல்லா கிராமங்களுக்கும் கட்சி சேர்ந்துருக்குது. நிறைய ஊர்ல கொடியேற்றிருக்கோம். கட்சி அடையாளம் இல்லாத ஊரே இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற அத்தனை வாக்ககத்திலையும் அத்தனை பூத்துலையும் வந்து ஓட்டு விழுந்திருக்குது. அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். இது நிறைய நாங்கள் எல்லா கிராமத்திலும் வாக்கு சேகரிக்க போயிருந்தோம், சட்டசபை தேர்தலில் போயிருந்தோம். அப்போ நிறைய வாக்கு விழுந்திருக்குது. இன்னும் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. நாம் தமிழ் கட்சியில சேர்ந்ததுக்கு வீட்டுல உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு? செருப்புல அடிக்கல, அது மட்டும்தான். புரியுதுங்களா? என்னை மட்டும் இல்ல, எல்லாருக்கும் அதே நிலைமை தான். நம்ம வந்து என்னன்னா கட்டமைப்பு அப்படி. நீங்க திமுக கட்சியில் போய் சேர்ந்தீங்கன்னா காசு கிடைக்கும், அதிமுக போனா காசு கிடைக்கும். நாம் தமிழர்ல காசு நம்ம சொந்த காசு செலவு பண்ணி தான் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை. அப்படிங்கும்போது தேர்தல் நேரத்தில் மட்டும் வேலை செஞ்சா பரவாயில்ல. நம்ம கட்சி அப்படி இல்லை. இது குழந்தைக்கு சோறு ஊட்டுற மாதிரி தினம் ஊட்ட வேண்டியதா இருக்குது. இது வளர்ந்த கட்சியில வளர்ந்துட்டு இருக்கு குழந்தை, அதனால வேற வழி இல்லை. தினம் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுல நிறைய பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது. என்னதான் உண்மை நேர்மைன்னு வெளியில பேசினாலும் கட்சி வேலைக்கு போறாங்கிறது வந்து ஒரு நான் மட்டும் இல்ல, பொதுவா எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க நம்ம கட்சியில இருக்கிற எல்லாருமே பொருளாதார வலிமையினால வீட்டுக்கு தெரியாம சில விஷயங்கள் பண்ணும்போது அந்த மாதிரி கடன் தான் வரணும், வழி கிடையாது. எல்லார் வீட்லயும் ஏத்துக்க மாட்டாங்க, அதை மீறி தான் ஓடுறோம். உங்களை விட்டு ஒரு நாம் தமிழ் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்க நண்பர்கள் உறவினர்கள் உங்களை விட்டு விலகி போனாங்களா? நண்பர்கள் எதிரியா நிறைய மாறிட்டாங்க. எதிரியா நினைக்காத எல்லாரும் நிறைய நண்பராக இருக்காங்க. கட்சின்னு வந்ததுக்கு அப்புறம் இப்போ தம்பிங்கெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னா இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி சீமான் அப்படிங்கிற ஒரு தனி மனிதன் அங்க அவர் உருவாக்கி விட்டதுதான் எங்களை நினைச்சிருக்குது. அந்த நாம் கட்சிங்கிறது தான் நிறைய பேர்த்த வந்து உள்ள சேர்த்துருக்குது. கூடவே இருந்த நண்பர்கள் வந்து நிறைய பேர் விலகியிருக்காங்கன்னா பேசாம ஒதுங்கி இருக்கல. இது இந்த அரசியல் நமக்கு ஒத்து வராது, தேவையெல்லாம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மேல ஒரு வருத்தத்துல விலகி இருக்காங்க. அவங்க எதிர்பார்க்கிற அரசியல் நம்ம செய்ய முடியாது. 10 பேர் இப்படி ஓடும்போது நம்ம திரும்பி ஒத்தையால அப்படி ஓடிட்டு இருக்கிறோம். அந்த 10 பேர்ல தான் நம்ம ஆளை இழுத்து கொண்டு வர வேண்டியதா இருக்குது. கொண்டு வரும்போது அவங்களுக்கு சாதகமான இங்க வரும்போது அவங்களுக்கு மேல கோவம் வருது. அந்த கோவத்தை வந்து வெறுப்பா காட்டுறாங்க, வெறுப்ப பேசாம ஒதுங்கி போறாங்க, அவ்வளவுதான். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சி தேர்தல் 2014 தான் தேர்தல் சந்திக்குது. நம்ம இன்னும் ஒரு எம்எல்ஏ எம்பி ஜெயிக்கணும்னா கூட ஒவ்வொரு தேர்தலும் நமக்கு வாக்கு சதவீதம் அதிகமாகிட்டே இருக்கு. நம்ம ஆனா அப்பெல்லாம் நமக்குள்ள ஒரு மனசு இருக்கும், நம்ம இன்னொரு எம்எல்ஏ ஜெயிக்கல, எம்பி ஜெயிக்கல, ஒன்றிய கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அந்த மாதிரிலாம் உங்களுக்குள்ள ஒரு மனசு இருக்கும்ல, நம்ம இன்னும் ஜெயிக்கலையே அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் நீங்க தொடர்ந்து களத்துல பயணிக்கிறதுக்கு எது ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும் உங்களுக்கு? இன்னொரு 20 வருஷத்துக்கு நீங்க கட்சியில யாரும் எம்எல்ஏ ஆகட்டையும் கால விட மாட்டாங்க, புரியுங்களா? சீமான் முதலமைச்சர் ஆகட்டியும் இன்னைக்கு சீமான் பேரை சொன்னா பயப்படுறாங்களா இல்லைங்களா? திமுக காரன் இப்ப நடுங்கிறான்ல, மற்ற எந்த அரசியல் தலைவருக்கு இல்லாத ஒரு பயம் மரியாதை சீமான் மேல வருது இல்ல. ஆனா நீங்க சொன்ன மாதிரி எம்எல்ஏ கிடையாது, கவுன்சிலர் கிடையாது,
எந்த ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது நம்ம கட்சியில. அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படி இருந்தா அந்த தனித்துவத்தோடு இருக்கிறதுனால அவர் கருத்துக்கு மரியாதை இருக்குது. இப்ப சீமான் ஒரு விஷயம் சொன்னா அப்படின்னா அது வந்து தலைவர் ஈழத்துல வந்து அவர் துப்பாக்கியிலிருந்து வர தோட்டாக்கு என்ன வலிமையோ அதே வலிமை ஒரு வாயிலிருந்து வர சொல்லுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த சொல்லுக்குள்ள மரியாதை கொடுத்தா இன்னைக்கு மற்ற கட்சி பயப்படுது. சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். பேனாசில வச்சா உடப்பேன்னு வந்து அந்த திமுக அவங்க கூட்டத்திலேயே சொல்லிட்டு வந்தாரு போய். அதுவே பெரிய வெற்றி தான். அப்படிங்கும்போது அவர் பேச்சுக்கு மரியாதை இருக்குது. அது எம்எல்ஏ தான் செய்யணும், எம்பி தான் செய்யணும் அவசியம் இல்லை. இப்ப நாங்களாம் ஊர்ல ஒரு பொறுப்புலையும் கிடையாதுங்க, வார்டு மெம்பரும் கிடையாது. அதனால நாங்க சொல்றதை கேட்கறாங்க அப்படின்னா நம்ம அந்த நேர்மையோடு இருக்கிறனாலதான். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. பொறுப்பு அது வந்து ஒரு சுமை தான். நீங்க எம்எல்ஏ ஆயிட்டீங்கன்னா கவர்மெண்ட்ல என்ன பணம் தராங்களோ அதை செய்ய தான் முடியும். கேள்வி அதிகாரம் நமக்கு போயிடும். இப்ப நம்ம கேள்வி கேட்கிற அதிகாரம் இருக்கு, நமக்கு பயந்து வேலை செய்யறாங்க. இதான் நடக்குது. நீங்க இந்த தொகுதியில உங்க தொகுதி சார்பா நீங்க என்னென்ன போராட்டங்கள்லாம் முன்னெடுத்திருக்கீங்க? நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆர்ப்பாட்டம் மகளிர் பாசறை சார்பா நிறைய ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறேங்க. மதுக்கடைக்கு எதிராக பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஈழத்துல நடந்த நிறைய இந்த மீனவர் சுட்டு கொண்டதுக்கு அதுக்கு வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இங்க கல்குவாரி நிறைய வந்து இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல கல்குவாரி நிறைய இருக்கு. நிலத்தடி நீர் மட்டும் குறைஞ்சிட்டே போகுது. கல்குவாரி அனுமதி கொடுத்தது 40 கல்குவாரி தான். ஆனா அதுக்கு மேலேயே அங்க செயல்பட்டு இருக்குது. அதை தடுத்து நிப்பாட்டுன்னு சொல்லி அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். கட்சி தலைமை எந்த ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுதோ அவங்க சீமானண்ண என்ன அறிவிப்பு கொடுக்க போறாரு முன்கூட்டி கணிக்கிறோமோ அதை நாங்க முன்னாடி செஞ்சிருவோம். இங்க பெரம்பலூர் வந்து ஒரு முன்னுதாரணம். இதான் பெருமைக்கா சொல்ல. ஏன் நான் அந்த சீமானுக்கு வந்து இவ்வளவுதான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னா, நான் என்ன யோசிக்கிறேனோ அதை அவர் யோசிப்பாரு. நான் ஒரு கருத்து சொல்றேன்னா அது 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்னு வச்சுங்க, 2 நாள் கழிச்சு அவர்கிட்ட பேட்டி கேட்டீங்கன்னா நான் என்ன கருத்து சொல்லியிருக்கேனோ அதே கருத்து அவரு சொல்லுவாரு. அப்ப அந்த வேவ் லென்த் சொல்லுவாங்க, அந்த சிந்தனை ஓட்டம் ஒரே மாதிரி போகும் 2 பேத்துக்கும். இதுதான் வந்து இன்னும் அவர் நினைச்சிருக்கே தவிர சில பேர் வந்து சீமானுக்கும் அவர் பேசுறதா மத்தவங்க எடுத்து பேசுவாங்க. அப்படி இல்லை. நம்ம இயல்பா சாதாரண மனுஷங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதான் அவர் யோசிக்கிறார். அதனால ஒத்து போகுது. பெரம்பலூர்ல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. எந்த கிராமத்திலையும் அடிப்படை வசதி சரியா இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரம் வாங்கி இத்தனை வருஷம் ஆகியும் வருஷத்துக்கு 5 கோடி ரூபா 4 கோடி ரூபான்னு பஞ்சாயத்து ராஜ் திட்டத்துல பண நிதி ஒதுக்குறாங்க. அதனால எந்த கிராமத்துல முழுமையா போய் சேரல. இன்னும் பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துல சாக்கடையை சுத்தம் பண்ணல, ஒரு சிமெண்ட் ரோடு சரியா இல்லை. இங்க மட்டும் இல்லை, எல்லா தமிழ்நாடு முழுக்க அந்த பிரச்சனை இருக்குதுங்க. எல்லாமே எடுத்து போராடிட்டு தான் இருக்கிறோம். நம்மளால போராட்டம் மட்டும் தான் பண்ண முடியுது. அதிகாரம் கைக்கு வந்த மட்டும் தான் அது செய்ய முடியும். அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கிறோம். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி விட்டு நிர்வாகிகள் நிறைய பேர் வெளியே போறாங்க. அவங்களுக்கு நீங்க தான் சொல்ல விரும்புறீங்களா? சென்றவருக்கு மகிழ்ச்சி, புதுசா வர்றவங்களுக்கு பெருமகிழ்ச்சியோட வரவேற்போம். ஏன்னா அவங்க வெளியில போயிட்டாங்கிறதுக்காக அவங்க குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்களும் ஒரு காலத்துல கடின உழைப்பு செஞ்சவங்க தான். இதுல பாத்தீங்கன்னா ஏன் கட்சி விட்டு வெளியில போறாங்கிறத வந்து அண்ணன் கொஞ்சம் யோசிக்கணும். இவங்களும் நம்ம ஏன் வெளியில போகணுங்கிறத யோசிக்கணும் முதல்ல. ஏன்னா நான் என்ன கேட்கறேன்னா, எதிர்பார்ப்பு ஒருத்தட்டு அதிகமா இருந்தாதான் அந்த இடத்துல ஏமாற்றம் வரும். இப்ப நான் இருக்கிறேன்னா என் பொறுப்பு என்ன? மாவட்ட செயலர் பொறுப்பு. இது அண்ணன் கொடுத்துருக்க பொறுப்பு. அதுக்கு நம்ம வேலை செய்யறோம். அதோட முடிச்சுட்டா பிரச்சனையே இல்லை. ஆனா இதை தாண்டி நான் மண்டல செயலர் ஆகணும், இல்ல மாவட்ட செயலர் பொறுப்பு கொடுத்தாதான் நான் வேலை செய்வேன், இந்த மாதிரி அந்த நிர்பந்தம் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனை வருது. ஒரு எதிர்பார்ப்போட கட்சிக்குள்ள வரும்போது தான் அந்த பிரச்சனை வருது. எனக்கு அந்த எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. சரிங்களா? பொறுப்புங்கிறது தானா தேடி வரும். இங்கே வந்து சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் 5 கூட்டம் சேர்த்துக்கிட்டு வந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடு, அப்பதான் வேலை செய்யலாம் மிரட்டின வரலாறுலாம் உண்டு பெரம்பலூர்லயே. நமக்கு அது கிடையாது. அந்த பொறுப்புங்கிறது சீமானனை பார்த்து அவரா கொடுக்கறது. எவன் கலப்பணி செய்யறான் அவனுக்கு வேலை செய்யறவனுக்கு பொறுப்பை கொடு, அவ்வளவுதான். நான் நாளைக்கு என்னோட நல்லா வேலை செய்யறத வந்தான்னா அவனுக்கு பொறுப்பு கொடுத்து போறோம். நம்ம ஒதுங்கிட்டு அவனுக்கே வேலை செய்ய போறோம். அது ஒரு இது இல்லை. நம்ம கட்சிக்காக வேலை செய்யற நினைக்காம இனத்துக்காக உடைக்கிறாங்க சிந்தனை வந்துச்சுனாவே இந்த கட்சி விட்டு வெளியில போகணும், கட்சிக்கு எதிராக பேசணும், இந்த கட்சிக்கு துரோகம் பண்ண இந்த சிந்தனையே வராது. அதுல நான் உறுதியா இருக்கிறேன். எப்பவுமே தலைமையோட நெருங்கி போக கூடாது. எப்பவுமே அது ஒண்ணு கவனமா இருப்பேன் நான். அதாவது உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். புகைப்படம் எடுக்கணும்னு ஒரு ஆசை சீமானன் கூட. அப்போ முன்னாள் மாவட்ட செயலாளர் என்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி அண்ணன் தஞ்சாவூருக்கு வராருங்க, வாங்க புகைப்படத்துலான்ட்டு. அப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன் அவர்கிட்ட. சரிங்க, எனக்கு அவர் சீமான்னு தெரியும், பாலகுருன்னு அவருக்கு எனக்கு தெரியுமா அப்படின்னு. தெரியாது. அப்போ 1000 பேர் எடுக்கிற போட்டோல 10 நம்மளும் எடுத்துட்டு போறதுல பிரயோஜனம் இல்லை. என்னைக்கு என் பேர் பாலகுருன்னு அவருக்கு தெரியுதோ அன்னைக்கு நான் எடுத்துக்கிறேங்க அப்படின்னு. அதுதான் நான் செய்யற கலப்பணி. அவருக்கு வந்து வாடா தம்பி பாலகுருன்னு கூப்பிட்டோம், அன்னைக்கு நான் பக்கத்துல புகைப்படுத்துக்கிறேன், அது வரைக்கும் தள்ளின்னு கவனிக்கிறேன்னு சொன்னேன். அந்த வார்த்தையை நான் காப்பாத்தினேன், கலப்பணி செஞ்சேன். இன்னைக்கு அவர் பெரம்பலூர் பாலகுருன்னா சீமானுக்கு தெரியும், அவருக்கு பேர் தெரியும், ஆளை தெரியும். அப்போ அதை நோக்கி தான் நம்ம விடணும். எனக்கு போய் அவர் கூட இந்த புகைப்படம் எடுத்துக்கணும், அவர் கூட இது பண்ணணும், அந்த மாதிரி என்னன்னு கிடையாது. கட்சிக்காக வேலை செய்யறோம். நம்ம கலப்பணியை பார்த்துட்டு கூப்பிட்டு அவங்கள பேசுனாங்கன்னா பேசுவோம், அவ்வளோ.
அண்ணன் சீமான் அவருக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த காணொலி மூலமா? அவருக்கு என்னன்னா இதே வேகத்துல ஓடணும், இதே உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும். நானே ரொம்ப ஆச்சரியப்படுறேன். இது வரைக்கும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை கவனிச்சிருக்கிறேன். மேடையில உட்காந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து கொட்டாய் விடுவாங்க, சில பேர் அசையே கண்ணாசந்து தூங்குவாங்க, அடிக்கடி தண்ணி குடிப்பாங்க, ஒரு உற்சாகம்லாம் அப்படியே அமைதியா இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இது இல்லாம எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மனுஷனை ஆச்சரியம் பாக்குறது. அந்த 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 குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து அது அந்த தரம் வந்து சீமான் இருக்குது. மேடையில 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசணும், தண்ணி குடிக்காம பேசுறாரு. அது உடல் ஆரோக்கியத்துக்கு கேடுதான், இருந்தாலும் அதை வந்து அவரு கடைபிடிக்கிறாரு. அதோட பாத்தீங்கன்னா ஒரு முகத்துல எந்த ஒரு சலனமும் இல்லாம அந்த அந்த வெறி அந்த கோபத்தோட இன்னும் அந்த 57-58 வயசு ஆகுதவருக்கு அந்த 20 வயசு பையனுக்கு என்ன உற்சாகத்தில் கட்சிக்குள்ள வந்து வேலை செய்வானோ அதே உணர்வுல அவர் இருக்காரு. அதை கடைசி வரைக்கும் இருக்கணும். ஏன்னா ஸ்டாலின் முதலமைச்சராக வயசு 70 வயசு ஆயிடுச்சு அவர் முதலமைச்சராக இருக்கு. அதனால இன்னும் இப்படியே ஓடிட்டு இருந்தா இன்னும் எத்தனை வருஷம் முதலமைச்சராக வருது, எத்தனை வருஷம் எம்எல்ஏ ஆகுற கனவுலாம் வேண்டாம். வயசு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நமக்கான காலம் வரும்போது கண்டிப்பா ஆட்சி அமையும். தமிழ் தேசிய அரசியல் வெல்லும் தமிழ்நாட்டுல. உங்களோட பணிகள் இன்னும் சிறக்கும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இருந்து பழைய கருத்துல போய் மிக்க நன்றி. ரொம்ப நன்றி. கரிகாலன் வலையொலி மென்மேல் வளரணும். இவ்வளவு தூரம் வந்து நீங்க பேட்டி எடுத்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியா நீங்க களப்பணி செய்யுங்க. ஏதாவது ஒவ்வொரு வலைவொலியும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நம்ம கட்சிக்காக வந்து வாலண்டரியா, அதாவது அவங்களே வந்து முன்னெடுத்து சில விஷயங்கள் கட்சிக்காக செய்ய நினைக்கிறாங்க. மற்ற எந்த கட்சியிலும் இந்த மாதிரி கிடையாது. ஒரு 100 ரூபா காசு கிடைக்குமா 1000 காசு அப்பதான் பார்ப்பாங்க. நம்ம கட்சியில மட்டும்தான் இந்த மாதிரி வலைவலிகள் நிறைய வந்து கட்சிக்காக இயங்குது. ஒவ்வொருத்தரும் நாங்க களத்துல போய் வேலை செய்யறோம், மக்களை சந்திக்கிறோம்னா மக்களை சந்திச்சு நாங்க என்ன பேசுறோங்கிறத நீங்க ஆவணப்படுத்துறீங்க. அதுவே பெரிய வேலை. அதுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சு கரிகாலன் வலைக்கு ரொம்ப நன்றி.